வணக்கம் நண்பர்களே, இது நம் மியாமுத்ரா வலையொலி. இன்றைய வலையொலியில் இயற்கையின் ரகசியங்கள், சிரபுஞ்சியா மவுசின் ராமா. உலகிலே அதிக மழைப்பொழிவு உள்ள இடம் சிரபுஞ்சியா மவுசின் ராமா. வாருங்கள் விடையை தேடுவோம். உலகின் மிகவும் ஈரமான பகுதி, மழைப்பொழிவு அதிகம் உள்ள பகுதி என்றால் நமது நாட்டின் மேகாலயாவின் சிரபுஞ்சியை தான் குறிப்பிடுவோம். ஆம், சிரபுஞ்சியின் வருட மழைப்பொழிவு 11,777 மில்லிமீட்டர். அதே சமயம் அதிக மழைப்பொழிவு இருந்தும் குளிர்காலத்தில் தண்ணீர் பஞ்சம் நிலவும் இடமும் சிரபுஞ்சி. மேகாலயா மாநிலம் சிரபுஞ்சியிலிருந்து சுமார் 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கிராமம் மவுசின் ராம். இங்கு ஒரே ஆண்டில் 2540 சென்டிமீட்டர் மழை பொழிந்து உலக சாதனை படைத்துள்ளது. இந்தியாவின் மொத்த ஆண்டின் பெய்யும் மழையில் 75% இங்கு ஜூன் முதல் செப்டம்பரில் பெய்து விடுகிறது. இவ்வளவு மழையால் நமக்கு பயன் உண்டா? இல்லை. இவ்வளவு மழை பொழிவும் கண்டும் நமக்கு அதனால் பயன் இல்லை. சிரபுஞ்சியை சுற்றியுள்ள காடுகள் பெருமளவும் அழிக்கப்பட்டு விட்டது. அணைகள் இல்லை. அதிக மழைப்பொழிவால் வரும் நீர் இந்த உயர்ந்த பூமியிலிருந்து கீழே வந்து சமவெளிகள் உள்ள ஆறுகளை நிரப்பி ஓடிவிடுகின்றன. இந்த ஆறுகள் பெரும்பாலும் பங்களாதேஷுக்குள் ஓடிவிடுகின்றன. அது எப்படி இவ்வளவு மழைப்பொழிவு இங்கு? கடலில் மிகவும் வெப்பமான பகுதியில் உள்ள பெரும் அளவான தண்ணீரை சூரியன் ஆவியாக்கும் போது வெப்ப மண்டல பிரதேசங்களில் பெருமழை பெய்கிறது. இந்திய பெருங்கடலிலிருந்து ஈரப்பதத்தை சுமந்து செல்லும் காற்றுகள் இமயத்தின் தென் சரிவுகளில் மோதுகையில் அவை மேலெழும்ப வேண்டிய கட்டாயம் வருகிறது. அப்போது அவை பாரம் தாங்காமல் சுமையை அடைமலை வடிவில் கீழே இறக்குகின்றன. இந்த அடைமலையின் பெரும் பகுதியை மேகாலயா பெற்றுக்கொள்கிறது. பகல் பொழுதில் வெப்பமண்டல சூரியனின் முழு சக்தியை இந்த மேடான பகுதி வாங்கிக் கொள்வதால் மாலையில் காற்று குளிர்ச்சியடையும் வரை மழைமேகங்கள் மேலே உயர்ந்து இந்த பீடபூமியின் மேல் சுழலும். இரவில் இவை கனமழையாக கொட்டி தீர்த்துவிடும். இந்த கிராமம் மேகாலயா மாநிலத்தின் ஈஸ்ட் காசி ஹவுஸ் மாவட்டத்தில் உள்ளது. இது ஷில்லாங் நகரத்தில் இருந்து 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இது ஒரு பூலோக சொர்க்கம் என்று கூட கூறலாம். செங்குத்தாக உயர்ந்தும் மடிந்தும் கிடக்கும் பசுமலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளை சொர்க்கத்தை மிஞ்சும் அழகு பெற்றவை. ஸ்டாலக்மைட் படிவங்களால் ஆன மாவ்ஜிம் புயின் குகை புகழ்பெற்ற இடமாகும். குகையின் உள்ளே கனிமித்தவர்கள் கூரையிலிருந்து சொட்டிய நிலையில் இறுதி காட்சி அளிக்கின்றன. வட்டக்கூரை போன்ற அமைப்பினை கொண்ட சிம்பர் ராக் எனும் பாறை அமைப்பும் இக்குகையில் உள்ளது. காண்பதற்கு பயமுறுத்தும் வகையில் மேடு பள்ளங்களுடன் காணப்படும் மலைகள், நீர்வீழ்ச்சிகள் கொண்ட சிரபுஞ்சியிலிருந்து வங்கதேசத்தின் முழுமையான பரப்பையும் நன்றாக காண முடியும். இங்கு வாழும் மலைவாழ் குடிமக்களின் வாழ்க்கை முறை மிகவும் வியப்பானது. இந்தியாவின் உயரமான நீர்வீழ்ச்சி சிரபுஞ்சிக்கு அருகில் உள்ள நோக்கல்கை நீர்வீழ்ச்சி ஆகும். சிரபுஞ்சியில் உள்ள லைட்கன் சர்வ் என்ற கிராமத்துக்கும் நோன்கட் என்ற கிராமத்துக்கும் இடையில் பாயும் நீரோடையின் குறுக்கே 2 ஆலமரங்களின் விழுதுகள் இணைக்கப்பட்டு இந்த பாலம் இயற்கையாகவே உருவாக்கப்பட்டுள்ளது. இது வளரும் பாலம். ஆண்டுகள் செல்ல செல்ல விழுதுகள் வளரும் போது இந்த பாலம் மேலும் வலுவடைகிறது. சராசரியாக இங்கு வருடத்திற்கு 180 நாட்கள் மழை பெய்கிறது. ஜூன் முதல் செப்டம்பர் வரை அதிக மழையும் இரவில் கனமழையும் பெய்கிறது. 7 சிறிய நீர்வீழ்ச்சிகள் இணைந்து மவுஸ்மாய் நீர்வீழ்ச்சி ஓடுகிறது. சூரியனில் இருந்து வரும் ஒளி இங்கு பிரதிபலித்து மிகவும் அற்புதமான காட்சியாக இருக்கும். இயற்கை அற்புதங்கள் கொண்ட மேகாலய பகுதிகளை நினைக்கும் போதே மனதிற்கும் மகிழ்ச்சி அளிக்கிறதல்லவா? முடிந்தால் இங்கு சென்று வாருங்கள். நன்றி.